சேமிப்பு உறவுகளை வலிமையாக்கும். சேமிப்பு எவ்வளவு நல்ல விஷயம்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். சேமிப்பை லாபமாக்கி சேமிச்சா எவ்வளவு சந்தோஷம். அதுவும் பாரம்பரியமாக நகைக்கடை இருக்கிறவங்க கிட்ட 46 வருடம் பாரம்பரியமான முற்றிலும் மாறுபட்ட KVM-இன் 5 ஸ்டார் தங்க நகை சிறு சேமிப்பு திட்டம். KVM-ல 5 ஸ்டார்ல முதல் ஸ்டார் ஐஸ்வர்யம். இந்த ஐஸ்வர்ய திட்டத்துல மாதம் 250, 500, 1000 இப்படி பணம் செலுத்துற முறை இருக்குங்க. நீங்க செலுத்த வேண்டியது 18 மாசமோ 15 மாசமோ கிடையாது, வெறும் 12 மாசம்தான். இந்த திட்டத்தோட லாபமே 12 மாசம் முடிவுல நீங்க செலுத்தின தொகைக்கு தங்க நகையாகவும் 1 மாச தவணை போனஸாகவும், அது மட்டும் இல்லங்க, அழகான பரிசு பொருட்களையும் அன்பளிப்பா தராங்க. அன்பளிப்பா தரது கூட சாதாரண பொருள் இல்லங்க, தரமான கம்பெனி பொருள் தான். ஒரு நாள் உழைப்பா இருந்தாலும் சரி, ஒரு மாத உழைப்பா இருந்தாலும் சரி, உங்க KVM சிறு சேமிப்பு திட்டத்துல போய் சேருங்க. உங்க உழைப்பு தங்கமா மாறும். நம்ம வீட்டை ஐஸ்வர்யமாக்க நம்ம KVM ஐஸ்வர்ய திட்டத்துல சேருங்க. புதுசாவும் இருக்கு, நல்லாவும் இருக்கு, நன்மையாவும் இருக்கு.